Hi friends, welcome to GIRI Home channel. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பில்டிங் பார்த்திங்கன்னா மன்னார்குடியில் பண்ணிகிட்டு இருக்கிற மேரேஜ் ஹாலோடைய ஒரு வியூ. இது பார்த்திங்கன்னா இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இந்த பில்டிங்கில் என்னென்ன ஒர்க் நடந்துகிட்ருக்குது, என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக பிடிச்சிருக்கோம். அதோட எக்ஸ்டீரியர் வியூ தான் இது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு மெயின் டோர் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ 12 அடி அகலம் அந்த மெயின் டோர். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 கதவாக டிசைன் பண்ணி 4 கதவில் அஷ்டலக்ஷ்மி தென் வந்துட்டு பெருமாள் தாயார் டிசைன் பண்ணி இந்த பில்டிங் பண்ணியிருக்கோம். உள்ள பார்த்திங்கன்னா 1000லேருந்து 1200 மெம்பர்ஸ் கெப்பாசிட்டி உட்காரலாம். டைனிங் ஹாலில் ஒரு 500லேருந்து 600 பேர் உட்காரலாம். இன்பில்ட் கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஒரு 80லேருந்து 90 கார் நம்ம நிற்கலாம். ஸோ அந்தளவுக்கு பில்டிங்கோடைய கேம்பஸ்குள்ளே இடம் இருக்குது. ஃபுல்லாக இந்த வீடியோஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.